அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஏர் கண்டிஷனரில் என்ன சென்சார் வேல்யூ கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்ப்போம். இப்போ இந்த பிசிபியோட கம்ப்ளைண்ட் என்னென்னா, கொஞ்ச நேரத்திலேயே அவுட்புட் கட் ஆகிடுது, அதுதான் கம்ப்ளைண்ட். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா, இதில் இருக்கிற ரூம் சென்சாரை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது ரூம் சென்சாருடைய வேல்யூ என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். ரூம் சென்சாருடைய வேல்யூ 3.9K சம்திங் இருக்குது. ரூம் சென்சாரை அப்படி செக் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த வேல்யூ கரெக்டா அப்படிங்கிறது நமக்கு ஒரு டவுட் இருக்கும். அடுத்து நம்ம காயில் சென்சாரை செக் பண்ணுவோம். அடுத்து காயில் சென்சாரை செக் பண்ணும்போது 14.83K இருக்குது. சரி, ஓகே இருக்குது. நம்ம என்ன வேல்யூ தான் இதுக்கு கரெக்டாக வரும், இந்த வேல்யூ கரெக்டா அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ரொம்ப சிம்பிள் மெத்தடு. இந்த பிசிபி போர்டில் கிரவுண்ட் இருக்கும். கிரவுண்டுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி எல்லா ஒரு ஏர் கண்டிஷனர் போர்ட்லையும் 7805 அப்படின்னு சொல்லி ஒரு ரெகுலேட்டர் ஏசி கொடுத்துருப்பாங்க. 7805 எழுதிருக்கு இல்லைங்களா, இதனுடைய சென்டர் பாயிண்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு. இந்த கிரவுண்டுக்கும் இந்த சென்சாருடைய எதனா ஒரு பர்டிகுலர் பின்னுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேல்யூ காட்டும். கலந்து பார்ப்போம். கிரவுண்ட் வச்சிட்டேன். $7.86K. ஒரு லீடு ஒரு பாயிண்ட்ல இருக்கு, இன்னொரு லீடு கிரவுண்ட்ல இருக்கு. சரிங்களா, அடுத்த சென்சாருடைய வேல்யூ அடுத்த இதை செக் பண்ணி பார்ப்போம். ஒரு பாயிண்ட் ஒரு பக்கம் வச்சுட்டேன், இன்னொரு பாயிண்ட் கிரவுண்டில் வைக்கிறேன். 7.8 அப்படின்னா கிட்டத்தட்ட 8K வருது. சரிங்களா, சரி ரைட். இந்த பாயிண்ட்ல 8K வந்துச்சா, அந்த பாயிண்ட்ல பாருங்க, நான் ஸ்டாண்டர்டா வேல்யூ ஏறிட்டே இருக்கா. நான் ஸ்டாண்டர்டா வேல்யூ ஏறிட்டே இருந்ததுன்னா அந்த பாயிண்ட்ல செக் பண்ணக்கூடாது. ஸோ இந்த பாயிண்டை விட்டுட்டு இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாயிண்ட்ல போட்டீங்கன்னா பர்டிகுலரா ஒரு வேல்யூ காட்டும். இப்போ இதுல போடும்போது 8K காட்டுச்சு. தெரியுதுங்களா, இதுல போடும்போது 8K காட்டுதா. அப்ப இந்த கம்பெனிக்கு உண்டான சென்சார், ரூம் சென்சாரா இருந்தாலும் சரி, காயில் சென்சாரா இருந்தாலும் சரி, நம்ம 8K போடணும் அப்படின்னு சொல்லி கம்பெனி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிதான் நம்ம வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஏதாவது ஒரு ஏசியில ரூம் சென்சாரையோ காயில் சென்சாரையோ அணிலோ எலியோ கடிச்சு எடுத்துட்டு போயிருக்கோம், இல்லைன்னா அதனுடைய வேல்யூ தெரியாம இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி கிரவுண்டுக்கும் அதனுடைய ஒன் பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கும் போடும்போது நம்ம வீட்டு மீட்டர்ல என்ன வேல்யூ காட்டுதோ அதுதான் ஒரிஜினல் வேல்யூ. ஓகே, இதே மாதிரி நான் இன்னொரு போர்டுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா நம்ம மிட்சுபிஷி ஏர் கண்டிஷனரா, இதனுடைய சென்சாரோட பாயிண்ட் இது. இதை நம்ம செக் பண்ணோம். இதை எப்படி செக் பண்றதுன்னா, இங்கேயே கிரவுண்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா, இது கிரவுண்ட் பாயிண்ட். இந்த கிரவுண்ட் பாயிண்ட்ல வச்சுட்டு நம்ம செக் பண்றோம். செக் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் 0 காட்டுது. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 11.48. ரெக்கார்டிங் ஆகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. வச்சுப்பேன். இது கிரவுண்டு,
கிரவுண்டுக்கும் ஒரு பாயிண்ட்டுக்கும் 0, அனதர் பாயிண்ட்டுக்கு 11.5K, அடுத்த பாயிண்ட் 0, அடுத்த பாயிண்ட் 11.5K. ஸோ நம்ம யூஸ் பண்ண வேண்டிய சென்சாருடைய ஒரிஜினல் வேல்யூ 11.5. ஸோ 11.5K சென்சார் நமக்கு கிடைக்காது. அதனால நம்ம என்ன சென்சார் யூஸ் பண்ணுறோம்னா 10K யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி செக் பண்ண போர்டில் 8K ரூம் சென்சார் காயில் சென்சார் போட்டிருந்தாங்க. அப்போது நமக்கு வந்து 8K சென்சார் கிடைக்கிறதில்ல மார்க்கெட்டில். அதனால நம்ம 10K யூஸ் பண்ணிக்கிறோம். இவ்வளோதான். இப்படி தான் சிம்பிள் மெத்தடாக ஒரு போர்டுக்கு என்ன K வேல்யூவில் சென்சார் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சென்சாருடைய வேல்யூ ஒரு பிசிபி போர்டில் என்ன சென்சார் வேல்யூ போடணும் அப்படிங்கிறத நம்மளா எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அடுத்த ஒரு சென்சார் எப்படி வேலை செய்யுது, எப்படி கட் ஆஃப் பண்ணுது, ரீஸ்டார்ட் ஆகுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஆக்சுவலாக ஒரு 5K சென்சார் நீங்கள் வாங்கினீங்கன்னா அளந்து பார்க்கும்போது 3.5K தான் இருக்கும். அதுதான் குட் சென்சார். ஒரு 10K சென்சார் வாங்கினீங்கன்னா அளந்து பார்க்கும்போது 6.8 ஆர் 7K தான் இருக்கும். அதுதான் 10K சென்சார். 10K சென்சார் வாங்கும்போது ப்ராப்பராக 10K இருக்காது. 5K வாங்கும்போது ப்ராப்பராக 5K இருக்காது. ஆக்சுவலாக நீங்கள் 20K சென்சார் வாங்கினீங்கன்னா 14K தான் காட்டும், 6K கம்மியாக காட்டும். அது கரெக்டான சென்சார் தான். ஸோ நீங்கள் அளந்து பார்க்கும்போதும் சரி வாங்கும்போதும் சரி 10Kக்கு 3K கம்மியாக இருக்கும், 5Kக்கு 1.5K கம்மியாக இருக்கும், 20Kக்கு 6K கம்மியாக இருக்கும். அப்போ 15Kக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கும் அப்படின்னா 4.5K கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் 15K சென்சார் வாங்கினீங்கன்னா 11.5K தான் இருக்கும். அதனால் நீங்கள் குழம்பிக்க வேண்டாம். நம்ம 10K வாங்கணும், 10K இல்லை 7K தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் குழம்பிக்க கூடாது. ஓகே, தேங்க்யூ.